ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு கேமிங் ஜோன். இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் என்னோடய கேம் பிளே எதையுமே நம்ம சேனலில் போட்டதில்லை. அதனால தான் நான் ஃபஸ்ட்டு கேம் பிளே இந்த நம்ம சேனலில் போடுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ஆன் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். வண்டியாடா இன்றைக்கி உனக்கு ஹெட்செட் அடிக்கணும். என்னடா ஒரு ஹெட்செட் கூட வாங்க மாட்டேங்கிறேன். நான் வேறு கேம் பிளே சேனலில் போகிறேன்னு சொல்லிட்டு பந்தவன் வந்திருக்கேன்டா. அழுத்தி முடியலையா அப்பா எவன்டாவன் முதுகில் குத்துறான். உங்களை மாதிரி ஆளுகளை கண்டாலே எனக்கு பிடிக்காதுடா. என்ன நேரில் வந்து முன்னாடி வந்து அடிங்கடா. எப்போ பார்த்தாலும் பின்னாடி இருந்தே அடிக்கிறது. அக்கா நீயாச்சும் ஒருவங்க அடுக்க. நான் சோலோ வரது 2 பேராக முடிச்சிட்டான். அப்படி தான்டா அண்ணா அச்சு கலக்குடா. ஹக்கீம் நல்லா ஆடுறான். இப்போ 2 கில் அவன், நம்ம அவரும் 1 கில் தான். இந்த வாட்டி யூஎம்பி இப்போ ரிவெஞ்ச் எடுப்போம் பார்ப்போம். நான் முதுகில் குத்துன அவனை வச்சு அடிக்கணும். நீங்கள் முதுகில் குத்துவீங்கன்னா சாரி கைஸ், உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கைஸ் ஓப்பன் ஆக போது எகிரி குச்சி ஓடுவோம். ரிவெஞ்ச் பண்ணலாம். என்ன பிரச்சனை, நம்மளுக்கு ரிவெஞ்சு. நம்ம யூஎம்பி பிளேயர் கைஸ், ஃபுல் அண்ட் ஃபுல்லி அல்டி புலி பிளேயரு. ஹெச்ஆர் விழுந்தால் ஃபுல் ரெட்டு, இல்லைன்னா ஃபுல் அல்டி புடி. இவன் என்ன கைஸ் முதுகில் மட்டும்தான் கைஸ் குத்துறான். ஹக்கீம் நல்லா ஆடுறானே இவனும். எனிமைக்கு பயங்கர டேமேஜ் போட நம்ம மாதிரி மெடிக்கெட் போடலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்திருக்கான் போல். வச்சு அழுத்திட்டான். செம்மையாக ஆடுறான் இவன், யாருன்னு தெரில. எத்தனை கிலோ 3 கிலோ நல்லா ஆடுறான். பிளாட்டினம் வந்தான் அவனும், நம்மளும் அதே ரேங்க் தான். யாரு கைஸ் அவன் எல்லாத்தையும் முதுகுலேயே அடிக்கிறான் கைஸ். ஹக்கீமையும் முதுகில் அடிச்சிட்டான். இவன் எப்படி ஆடுறான்னு பார்ப்போம். பாடுறா நம்ம பிளாட்டினம் 2ல் இருக்கோம். இவனுக்கு ஆட தெரில. அக்கா டேமேஜ் கொடுத்து இவன் சும்மா ஊசிகள் அடிச்சிடான். அக்கா அவன் நாக்கு அடிச்சோடனே இவன் ஊசிகள் அடிச்சிடான். ஹக்கீம் அக்கா வேணா நல்லா பொண்ணு கைஸ், நல்லா ரிவைவ் பண்ண போகுது. மேலே இருக்காண்டே அழுத்துறா என்னமோ. ஓகே பிளேயர் பார்ப்போம். விக்டர் யாரில் டிஃபீட்டானு அடுத்த ரவுண்ட். இந்த ரவுண்டில் ரிவெஞ்ச் எடுக்கிறோம் கைஸ். இந்த ரவுண்டில் மட்டும் ரிவெஞ்ச் எடுக்கலைன்னா என் பேரை மாற்றுறேன் கைஸ். என் பேர் கவின் கைஸ். இந்த ரவுண்டில் மட்டும் ரிவெஞ்ச் எடுக்கலன்னா என் பேர் என்ன வைக்கல நீங்களே கமெண்ட்டில் சொல்லிடுங்க கைஸ். அந்த பேரை வச்சுக்கிறேன் ரிவெஞ்ச் எடுக்கலன்னா. பார்ப்போம்டா. இதில் குறைஞ்சது 1 கில்லாச்சும் அடிச்சிடுறேன்டா. அவடா பார்ப்போம்டா. கேமிங் ஜோனும் இல்லையானு பார்ப்போம்டா. வாடா அந்த வீட்டுக்குள்ளெல்லாம் போய் அடிக்கணும்னா லாங்கன் வேணும். நம்ம லாங் பிளேயர்லாம் இல்லை, நம்ம ஒன்லி ஷார்ட் பிளேயர். லாங்கெல்லாம் எப்பயாச்சும் தான் யூஸ் பண்ணுவோம். அடா பாவி அழுத்தி பிடி. ஓகே ஒரு நாக்கு கில்லு வரணும். 1 கில் அடிச்சுட்டா கைஸ், பேரெல்லாம் மாற்ற மாட்டேன் கைஸ். அடுத்து எவ்வளோ ஸ்கில் இருக்குன்னா, நான் க்ளூ கேரக்டர் யூஸ் பண்ணுறேன். இந்த பவர் நல்லாயிருக்கும். எளிமை எங்கே இருந்தாலும் போட்டு ஊற்றுரும். எங்கூட ஒரு அடா பாவி எகிரி ஊற்றி ஓடிட்டியே. இந்த வாட்டி எந்த இடத்துல இது பண்ணாலும் இந்த வீட்டுக்குள்ளே தாங்க இது மெடிக்கெட் போடுவோம். கிளாக்டரில் நிறைய பேர் இந்த உட்காந்துருக்கியா முடிச்சுட்டு அவ்வளோதான் விக்டரி. நம்ம எத்தனை கில்லு? 3 கில்லு. ஓகே இப்போ இதில் என்ன கண்டு எடுக்கிறோம்? க்ரோஸாக மாற்றி உட்பீக்கர் எடுக்கலாம் கைஸ். எடுத்தாச்சு. லாங்காக யூஸ் பண்ண மாட்டோம், ஏதோ எமர்ஜென்சிக்கு வச்சுக்கலாம் கைஸ். பார்ப்போம். ஒரு டிஃபிட் கூட ஆடாமல் ஆடுறோம். வந்துடுச்சு. இதுலேயும் ஒரு 2 கில்லாச்சும் குறைஞ்சது அடிக்கிறேன். 2 கிலோ அடிக்கலைன்னா மை நேம் இஸ் சேஞ்ச். போகலாம். அக்கா ஒரு லாங்கன் பிளேயர் போல், லாங்கில் இருந்தே அடிக்குது. யாரா இவனுங்க சும்மா எட்டி பட்டத்துக்குலாம் டேமேஜ் தரானுங்க. மெடிக்கெட் போட்டு போகலாம். யாரா அவன் மேலே வரான்? அவனை லாலை மட்டும் போட்டு வந்து அடிக்கிறேன்டா. அப்போ எங்கடா போனேன்?
பையன் இங்கே இருக்கான். அழுத்திப்பிடி பூயாடி. இது கன்ஃபார்ம். ஒரு கில். இன்னும் ஒரு கில் அடிச்சிட்டேன்னா என் பேரை மாற்ற மாட்டாங்க கைஸ். மேலே அவனை வச்சுருக்கானா? எவனோ ஒருத்தன் மேலே போனான். அவன் தான் இவனா? சரிடா. நான் ஒரு கில்லு. ஒன்லி 1 கில் அடித்தா என் பேர் மாறாது. இன்னும் எங்கடா இருக்க? டேய் பட்டு பயலே. இங்கே இருக்கா? இருறா, அவனை சுற்றி வந்து தட்டிடுறேன். பார்த்துடா. இந்த மாதிரி நெஞ்சில் அடிங்க கைஸ், முதுகுலேயே அடிக்காதீங்க. முன்னாடி வந்து மண்டையில் அடிங்க. யாரா 2 கிலோவால் போட்டிருக்கான் லூஸு. டே எங்கடா இருக்கு? அவன் ஒருத்தன் தான் கைஸ். இன்னும் அவனை மட்டும் முடிச்சா பூயா. 2 கிலோ அடிச்சுட்டான், பேர மாட்டேன் கைஸ். இந்த க்ளூ கேரக்டர் யூஸ் ஆகுது கைஸ். நீங்கள் உங்கள்கிட்ட இல்லைன்னா வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம டாப்பப்பே பண்ண மாட்டோம். ஒரே ஒரு தடவை வீக்லி போட்டிருக்கோம். அது எங்கள் அப்பா கிட்ட கெஞ்சி போட்டேன் கைஸ். என் பர்த்டேக்கு கிஃப்டாக கேட்டேன், அந்த வீக்லியை போட்டு கொடுத்தாரு. நான் டாப்பப்பே பண்ண மாட்டேன். நம்ம கேமிங் தமிழ் வார்லோக்கில் நம்பர் 1 டாப்அப் பிளேயரு இந்த தமிழ்நாடு. எவ்வளோ டாப்அப்பு? 65,000 66,000. என்ன கைஸ் நல்ல வாட்டுக்கிட்டுன்னு பார்த்தீங்களா? சும்மா கைஸ் மிமிக்கிரி. வாரில் பக்கத்தில் எப்பயுமே 64,000 மேலே இருக்கும். 64 65. அவர் டெய்லி நைட் லைவ் போடுவார் கைஸ், பார்ப்பீங்களா? நீங்கள் எத்தனை பேர் வாரில் போட சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவர் 1 டேப்பு ஹெட்ஷாட் எல்லாமே பண்ணிடும். ஐயோ மேலே இருக்கானே, கில்லு கிடைக்காது. சரி ஓகே. பூயா. லால் லால் லால். ரிப்போர்ட் பண்ணாமல் இருக்கடா. லால் போட்டோம். இப்போ இந்த யார் ஃபஸ்ட்டு நிறைய கில்லுன்னு பார்ப்போம். ஏய் நம்ம தான்ப்பா. நம்மளாம் வருவோமாப்பா? ஐயோ 5 கில்லு தான். அதானா? ஓகே. இன்னும் ஒரு ஸ்டார் பிளாட்டினம் 2. ஓகே பாய் கைஸ். இன்னொரு நல்ல வீடியோட உங்களை சந்தி.